வெல்கம் டு எஸ்ஜி பயாலஜி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி 2 வீடியோஸ் டைஜஷன் பற்றி போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரோல் ஆஃப் என்சைம்ஸ் இன் ப்ரோட்டீன் டைஜஷன், அதுதான் நம்ம பார்க்குறோம். அது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோல் ஆஃப் என்சைம்ஸ் இன் ப்ரோட்டீன் டைஜஷன் அப்படின்னா, ஸோ அடல்ட் ஹியூமன் டயட் வந்து எவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் கண்டெயின் ஆகிருக்கும் அப்படின்னா, அடல்ட் ஹியூமன் டயட்டில் 25 to 40 grams வந்து ஹியூமன் டயட்டில் ப்ரோட்டீன்ஸ் வந்து கண்டெயின் ஆகிருக்கும். அண்ட் எஸ்பெஷலி சில்ட்ரன்ஸ்க்கு வந்து இட்ஸ் ரெக்யர்ட் மச் மோர் ப்ரோட்டீன்ஸ். ஏன்னா பாடி பில்டிங் தானே நம்ம சொல்லுவோம், பில்டிங் பிளாக்ஸ்ன்னும் போது ப்ரோட்டீனை நம்ம எடுத்துப்போம். ஸோ அதனால சில்ட்ரன்ஸ்க்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ இந்த டயட்ரி ப்ரோட்டீன்ஸ் என்னென்னலாம் இன்க்ளூட் ஆயிருக்கும் அப்படின்னா, ஆல்புமின்ஸ், குளோபுலின்ஸ் அண்ட் நியூக்ளியோ ப்ரோட்டீன்ஸ், கெசினோஜின், கொலாஜின் அண்ட் ஜெலாட்டின், மியூசின், எலாஸ்டின், இதெல்லாமே நம்ம என்ன சொல்லலாம், டயட்ரி ப்ரோட்டீன்ஸோட இன்க்ளூட் ஆயிருக்கும் அப்படின்றது சொல்லலாம். ஸோ இந்த ப்ராசஸ், டைஜஷனோட ப்ராசஸில் ப்ரோட்டீன்ஸ் வந்து எப்படி ஸ்ப்ளிட் ஆகும் அப்படின்னா, அமினோ ஆசிட்ஸ் மூலமாக ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ இந்த ப்ரோட்டீன்ஸ் எப்படியா மாறுது, அமினோ ஆசிட்ஸாக மாறிடும். என்னென்ன பிளேசஸில் ப்ரோட்டீன் வந்து டைஜஷன் ஆகும், நம்ம கார்போஹைட்ரேட்ஸில் என்னென்ன பிளேஸில் ஆகும் அப்படின்றது பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே என்னென்ன பிளேஸில் ப்ரோட்டீன்ஸ் வந்து டைஜஷன் ஆகும் அப்படின்னா, ப்ரோட்டீன் வந்து ஸ்டொமக்கும் இன்டெஸ்டைன் தான் டைஜஷன் ஆகும். ஸோ பக்கிள் கேவிட்டியில் டைஜஷன் ஆகாது. ஆனால் கார்போஹைட்ரேட்ஸ் பக்கிள் கேவிட்டியில் டைஜஷன் ஆகும். ஆனால் ப்ரோட்டீன் வந்து ஸ்டொமக்கும் அண்ட் இன்டெஸ்டைனில் மட்டும்தான். இது ஒரு கொஷினாக வரலாம். ஸோ ப்ரோட்டீன் அக்கர்ஸ், டைஜஷன் அக்கர்ஸ் இன் வேர் அப்படின்னு கேட்டிருந்தோம்னா ஸ்டொமக் அண்ட் இன்டெஸ்டைன். ஸோ கிளான்ஸ் இன்வால்வ் இன் ப்ரோட்டீன் டைஜஷன். அப்போ என்னென்ன கிளான்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகுது அப்படின்னா, பான்க்ரியஸ், கேஸ்ட்ரிக் கிளான்ஸ் அண்ட் இன்டெஸ்டினல் கிளான்ஸ். அங்கே பக்கிள் கேவிட்டி இன்வால்வ் ஆகுறதுனால கார்போஹைட்ரேட்ஸில் சலைவரி கிளான்ஸ் வந்து இன்வால்வ் ஆகும். இங்கே ஆப்சன்ஸ் ஆஃப் பக்கிள் கேவிட்டின்றதுனால பான்க்ரியஸ் டைரக்டாக ஸ்டார்ட் ஆகுது, கேஸ்ட்ரிக் கிளான்ஸ் அண்ட் இன்டெஸ்டினல் கிளான்ஸ், இதெல்லாமே கிளான்ஸ் இன்வால்வ் இன் ப்ரோட்டீன் டைஜஷன். ஸோ என்னென்ன என்சைம்ஸ் வந்து இன்வால்வ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, மெயினாக பெப்சின்ற என்சைம் வந்து இன்வால்வ் ஆகுது. அண்ட் யூஸ்வலாக என்சைம்ஸ் வந்து எதுக்கு ரெஸ்பான்சிபிள் ஆகும், டைஜஷன் ஆஃப் ப்ரோட்டீன்ஸில் வந்து புரோட்டியேசஸ் ஆர் பெப்டிடேசஸ் ஆர் புரோட்டியோலைட்டிக் என்சைம்ஸ். புரோட்டியோலைட்டிக் என்சைம்ஸ் அப்படின்னா நத்திங் பட் இந்த ப்ரோட்டீனை ஸ்ப்ளிட் பண்ணக்கூடிய என்சைம் மாலிகுல்ஸ் தான் புரோட்டியோலைட்டிக் என்சைம்ஸ். ஸோ அது எல்லாமே இந்த என்சைம்ஸ் இன்வால்வ் ஆகுது ப்ரோட்டீன் டைஜஷன்ஸில் வரும். அண்ட் ஃபர்ஸ்ட் என்னென்ன என்சைம் அப்படின்னா, பெப்சின், ட்ரிப்சின், கைமோட்ரிப்சின், கார்பாக்சி பெப்டிடேஸ், இது எல்லாமே என்சைம்ஸ் வந்து ப்ரோட்டீன் டைஜஷனில் இன்வால்வ் ஆகக்கூடியது. அண்ட் அமினோ பெப்டிடேஸ், டைபெப்டிடேஸ் அண்ட் ரெனின். ஸோ 7 என்சைம்ஸ் வந்து இன்வால்வ் ஆகும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் ப்ரோட்டீன் டைஜஷனில் ஃபர்ஸ்ட் ப்ரோட்டீன்ஸ் வந்து என்ன மாலிகூல்ஸாக மாறும் அப்படின்னா, ப்ரோட்டியோஸாக மாறும். அந்த ப்ரோட்டியோஸ் வந்து அகெயின் பெப்டோன்ஸாக மாறும். பெப்டோன்ஸ் வந்து எதாவது ஸ்ப்ளிட் ஆகும், பாலிபெப்டேஸாக ஸ்ப்ளிட் ஆகுது. பாலிபெப்டேஸ் எப்படி ஸ்ப்ளிட் ஆகும், டைபெப்டேஸாக ஸ்ப்ளிட் ஆகும். ஃபைனலாக we will get அமினோ ஆசிட்ஸ். டைபெப்டேஸ் என்னவா மாறுது, அமினோ ஆசிட்ஸாக ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரோட்டீனோட டைஜஷன் மீனிங். என்னென்னா ப்ரோட்டியோசஸாக மாறுது, ப்ரோட்டியோசஸ்லேருந்து ஸ்ப்ளிட் ஆகி அமினோ ஆசிட்ஸ் வரைக்கும் எண்ட் ஆஃப் த ப்ராடக்ட் கிடைக்குது. ஸோ இதில் ரோல் ஆஃப் பெப்சின் இதில் எப்படி இன்வால்வ் ஆகுது, பெப்சின் வந்து புரோட்டியோலைட்டிக் என்சைம் சொல்கிறோம். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, புரோட்டியோலைட்டிக் என்சைம்ஸ்னால் என்ன, ப்ரோட்டீன் மாலிகுல்ஸை ஸ்ப்ளிட் பண்ணக்கூடிய என்சைம் தான் புரோட்டியோலைட்டிக் என்சைம்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அது எதில் செக்ரேட்டட் ஆகுது அப்படின்னா, இங்கே கேஸ்ட்ரிக் கிளான்ஸ். அப்போது பெப்சின் எங்கே செக்ரேட்டட் ஆகுது, கேஸ்ட்ரிக் கிளான்ஸ். இது முக்கியமாக பாயிண்ட் பண்ண வேண்டியது. இது எப்படி இருக்கும்னா, இன்ஆக்டிவ் ஃபார்மில் பெப்சினோஜெனாக செக்ரேட்டட் ஆகுது. ஆஃப்டர் தட் இதை வந்து ஆக்டிவேட் பண்ணும் இல்லையா, அதுக்கு என்ன என்சைம்ஸ் பண்ணும் அப்படின்னா, ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் இருக்கு இல்லையா, அது வந்து ஆக்டிவேட் பண்ணும் இந்த என்சைமை. அந்த என்சைமை ஆக்டிவேட் பண்ணுறதுனால அது என்னவா மாறும் அப்படின்னா, பெப்சினாக மாறும். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் பெப்சினோஜெனாக தான் செக்ரேட்டட் ஆகுது. இந்த பெப்சினோஜென் இன்ஆக்டிவ் ஃபார்மில் இருக்கும். அதை ஆக்டிவேட்டாக மாற்றுறது யார், ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட். அந்த ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ஆக்டிவேட்டாக மாற்றிட்டு அது என்ன என்சைமாக மாறும், பெப்சின்ற என்சைமாக மாறுது. ஸோ அப்போ நேட்டிவ் பெப்சின் வந்து எதோட ஆக்ட் ஆகுதுன்னா, நேட்டிவ் ப்ரோட்டீன்ஸ்லையும் மில்க்லேயும் ஆக்ட் ஆகும்.
அது மாதிரி ஆக்ட் ஆகும்போது அது என்னவா மாறுது, இட்ஸ் கன்வெர்டட், எதுவா மாறும் அப்படின்னா புரோட்டியோசஸ், பெப்டோன்ஸ், பாலிபெப்டேஸ். ஏன்னா புரோட்டீன் மாலிகுல் ஃபர்தரா பிரேக் ஆகுது, அங்க ஸ்பிளிட் ஆகுது. அப்போ எடுத்தோடனே புரோட்டியோசஸ் மாலிகுல்ஸாக தான் ஸ்பிளிட் ஆகும் இல்லையா. ஸோ அப்போ நேட்டிவ் புரோட்டீன் வந்து பெப்சின்ற என்சைம்னால புரோட்டியோசஸ் ஆகும், பெப்டோன்ஸ் ஆகும், பாலிபெப்டேட்ஸ் ஆகும் என்னது ஸ்பிளிட் ஆகுது. நெக்ஸ்ட் கால்சியமும் கெசின், அதாவது மில்க்னு சொல்றோம் இல்லையா, இதுல ஏன்னா மில்க்ல கால்சியம் இருக்குன்றோம் இல்லையா. ஸோ அப்போ பெப்சின் ஆக்ட் ஆகும்போது எப்படி மாறுது அப்படின்னா கால்சியம் பேராகெசினா மாறும், பிளஸ் புரோட்டியோஸும் கிடைக்கும். ஸோ அந்த கால்சியம் பேராகெசின்ற கண்டென்ட்டை தான் நம்ம என்ன சொல்றோம், கர்டுன்னு சொல்றோம் இல்லையா. ஸோ அப்போ அந்த கால்சியம் பேராகெசின் அகெயின் பெப்சின் என்சைம் ஆக்ட் ஆகும்போது அகெயின் என்னவா மாறுது, புரோட்டியோசஸ், பெப்டோன்ஸ், பாலிபெப்டேஸ் இது மாதிரி ஸ்பிளிட் ஆகுது. ஸோ இதுதான் ரோல் ஆஃப் பெப்சின்ஸ் நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் ரோல் ஆஃப் ட்ரிப்சின்ஸ் பார்க்கும்போது தட் ஆல்சோ புரோட்டியோலைட்டிக் என்சைம்ஸ் தான். இது எங்கே செக்ரீட்டட் ஆகும் அப்படின்னா பான்க்ரியஸ்ல செக்ரீட்டட் ஆகுது. ஃபர்ஸ்ட் பெப்சின் எங்கே செக்ரீட்டட் பார்த்தோம், கேஸ்ட்ரிக் கிளாண்ட்ஸ். ட்ரிப்சின் வந்து பான்க்ரியஸ், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து இன்ஆக்டிவ் ஃபார்மில் செக்ரீட்டட் ஆகும் இல்லையா, அது என்னவானா ட்ரிப்சினோஜன். அப்போ அதை ஆக்டிவேட்டாக மாற்றுறதுக்கு ஒரு என்சைம் தேவைப்படும். அந்த என்சைம் வந்து என்டிரோகைனஸ். இது ஒரு 1 மார்க்கில் அது கேட்டிருந்தாங்க எக்ஸாமில். ட்ரிப்சின் இஸ் கன்வெர்டட் இன்டு தட் என்சைம் ஆக்டிவேட்டடாக என்னதுன்னா என்டிரோகைனேஸ் அப்படின்றத இது கேட்டிருந்தாங்க லாஸ்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில். அகெயின் இது வந்து எப்படி கன்வெர்ட் ஆகுது, புரோட்டீன்ஸ் வந்து புரோட்டியோசஸ் ஆகும், பெப்டோன்ஸ், பாலிபெப்டேஸ் அண்ட் டைபெப்டேஸ் இது மாதிரி தான் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இது வந்து ரோல் ஆஃப் ட்ரிப்சினோட ஃபங்க்ஷன். அண்ட் ரோல் ஆஃப் கைமோட்ரிப்சின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இட் இஸ் அ புரோட்டியோலைட்டிக் என்சைம். இது எங்கே செக்ரீட்டட் ஆகுதுன்னா பான்க்ரியஸ்ல செக்ரீட்டட் ஆகும். இன்ஆக்டிவ் ஃபார்மில் பார்க்கும்போது கைமோட்ரிப்சினோஜன்னு சொல்லுவோம் இல்லையா. ஆக்டிவேட்டட் ஃபார்ம்ல தான் ட்ரிப்சின்ற மாதிரி மாறும். இந்த ட்ரிப்சின் எதில் இதோட ஆக்ஷன் வந்து கைமோட்ரிப்சின் வந்து சிமிலரா ட்ரிப்சினோட ஃபங்க்ஷன் மாதிரியே தான் இருக்கும். இதுவும் நேட்டிவ் ப்ரோட்டீன்ஸ்ல தான் ஆக்ட் ஆகுது. ஸோ ஆக்ட் ஆகும்போது அகெயின் புரோட்டியோசஸா மாறுது, பெப்டோன்ஸா மாறும், அகெயின் பாலிபெப்டேட்ஸ் அண்ட் டைபெப்டேட்ஸ் கொடுக்குது. கைமோட்ரிப்சின் வந்து மில்கையும் ஆக்ட் பண்ணும். ஸோ இது கைமோட்ரிப்சினோட ரோல். அண்ட் நெக்ஸ்ட் ரோல் ஆஃப் கார்பாக்சிபெப்டிடேஸ். கார்பாக்சிபெப்டிடேஸ் அப்படின்னு பார்க்கும்போது இட் இஸ் அ புரோட்டியோலைட்டிக் என்சைம் அப்படின்னாலே நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புரோட்டீன் மாலிகூல்ஸை ஸ்பிளிட் பண்ணும். அப்போ புரோட்டீன் மாலிகூல்ஸ் முதல்ல ஸ்பிளிட் ஆகுதுன்னா நம்ம புரோட்டியோசஸ் பார்க்குறோம், பெப்டோன்ஸ் பார்க்குறோம், பாலிபெப்டேட்ஸ், பாலிபெப்டேட்ல இருந்து டைபெப்டேட். அகெயின் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அமினோ ஆசிட்ஸ், ஃபைனல் ப்ராடக்ட் அமினோ ஆசிட். இதுதான் அதோட கான்செப்டே. பட் எங்க செக்ரீட் ஆகுது, அது அதோட ஆக்டிவேட் பண்ணக்கூடிய என்சைம். இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது நம்ம அதுதான், புரியுதுங்களா. அண்ட் தென் பாலிபெப்டைட்ஸ் அதே மாதிரி தான். இது வந்து இந்த புரோட்டியோலைட்டிக் என்சைம்ஸ் வந்து கார்பாக்சிபெப்டிடேஸ்ல பான்க்ரியஸ்ல செக்ரீட்டட் ஆகுது. ஆனா இது என்ன பண்ணாதுன்னா புரோட்டீன்ஸ்ல ஆக்ட் ஆகாது. ஆனா புரோட்டியோசஸ்லயும் பெப்டோன்ஸ்லயும் பாலிபெப்டைட்ஸ்லயும் கன்வெர்ட் ஆனது டைபெப்டேஸ் அண்ட் அமினோ ஆசிட்ஸா கன்வெர்ட் ஆகும், புரியுதுங்களா. அப்போ டைரக்டா புரோட்டீன் மாலிகூல்ஸ் ஸ்பிளிட் பண்ணாம ஆல்ரெடி ஸ்பிளிட் பண்ண மாலிகூல்ஸ்ல ஆக்ட் ஆகுது, அவ்வளவுதான். இது கார்பாக்சிபெப்டிடேஸ். இதுவும் ஒரு டிஃப்ரெண்டான ஆங்கிள் நம்ம கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கலாம். ஸோ தீஸ் ஆர் த ரோல் ஆஃப் கார்பாக்சிபெப்டிடேஸ். நெக்ஸ்ட் ரோல் ஆஃப் அமினோபெப்டிடேஸ். அமினோபெப்டிடேஸ் இதுவும் புரோட்டியோலைட்டிக் என்சைம். ஸோ எங்க செக்ரீட் ஆகுது, பான்க்ரியஸ். இதோட ஆக்ஷனும் கார்பாக்சிபெப்டிடேஸோட ஆக்ஷன் மாதிரி தான் சிமிலரா இருக்கு. ஸோ இது எதுல தான் ஆக்ட் ஆகும், அப்போ டைரக்டா புரோட்டீன்ல ஆக்ட் ஆகாம புரோட்டியோசஸ், பெப்டோன்ஸ், பாலிபெப்டேட்ஸ் இது மேல ஆக்ட் ஆகி அது என்னவா கன்வெர்ட் ஆகும், டைபெப்டைடும் அமினோ ஆசிட்ஸா கன்வெர்ட் ஆகுது. ஸோ இதுதான் அமினோபெப்டிடேஸ்ன்னு சொல்றோம். நெக்ஸ்ட் ரோல் ஆஃப் டைபெப்டிடேஸ். இட் இஸ் அ பான்க்ரியாட்டிக் என்சைம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது டைபெப்டைட்ஸ்ல ஆக்ட் ஆகி அமினோ ஆசிட்ஸை ஸ்பிளிட் பண்ணும், ஓகேவா. ஸ்பிளிட் டைபெப்டைடு மேல ஆக்ட் ஆகி அது ரெண்டா ஸ்பிளிட் ஆகி அமினோ ஆசிட்ஸை நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இதுதான் ரோல் ஆஃப் டைபெப்டிடேஸ். நெக்ஸ்ட் ஃபைனல் டைஜஷன் ஆஃப் மில்க்னு பார்க்குறோம். ஸோ மில்க் வந்து எது மூலமாக தான் டைஜஸ்டட் ஆகுது நம்மளுக்கு அப்படின்னா ரெனின்ற என்சைமும் கைமோட்ரிப்சினோட என்சைமும். இது முக்கியமான பாயிண்ட் நம்மளுக்கு.
ரெனின் வந்து எங்கே செக்ரேட்டட் ஆகும்னா கேஸ்ட்ரிக் கிளான்ஸ்லையும், கைமோட்ரிப்சின் எங்கே செக்ரேட்டட் ஆகும்னா பேன்க்ரியஸ்லையும். ஸோ இந்த ரெண்டு என்சைமும் என்ன பண்ணுன்னா கொயாகுலேஷன் ஆஃப் மில்கை வந்து ஒரு மாதிரி செமி சாலிடாக கொண்டு வர்றது. கொயாகுலேஷன் அதாவது திரிய செய்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, இந்த ப்ராசஸை நம்ம கர்ட்லிங் ஆஃப் மில்க்குன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ ரெனின் வந்து கெசின் அதாவது ப்ரோட்டீன் தான் அங்கே கெசின்ற இது நம்ம ப்ரீவியஸில் பார்த்தோம். ஸோ அந்த மில்கில் எப்படி மாற்றுது, கன்வெர்ட் பண்ணுது, பேராகெசினாக மாற்றுது. பேராகெசின்னா நத்திங் பட் கர்டுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ பேராகெசின் எதோட கம்பைன் ஆகும், ஆப்வியஸ்லி மில்கில் என்ன இருக்கும், கால்சியம். ஸோ கால்சியமோட கம்பைன் ஆகும்போது என்ன ஃபார்ம் ஆகுது, கால்சியம் பேராகெசினேட் ஃபார்ம் ஆகுது. ஸோ இது எப்படி செப்பரேட் ஆகுது கர்ட்லேருந்து அப்படின்னா பெப்சின்ற என்சைம் ஆக்ட் ஆகுறதுனால. ஸோ தீஸ் ஆர் ஆல் த டைஜஷன் ஆஃப் மில்க். ஸோ அப்போ நம்மளோட ரோல் ஆஃப் என்சைம்ஸ் இன் ப்ரோட்டீன் டைஜஷன் கம்ப்ளீட்டடாக முடிஞ்சுது. நெக்ஸ்ட் we will move on that lipid digestion. லிப்பிட் டைஜஷன் எப்படி நம்ம ப்ரோட்டீன் என் ப்ராடக்ட் அமினோ ஆசிட்ஸ் கிடைக்குதோ அதே மாதிரி லிப்பிடோட என் ப்ராடக்ட் ஸ்பிளிட் ஆகும்போது அந்த மாலிகுல்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸும் கிளிசராலும் கிடைக்கும். என் ப்ராடக்ட்ஸ் அதாவது ஹெமிலிசிஃபைடு ஃபேட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, குரூப்பான மாலிகுல்ஸ் ஸ்பிளிட் ஆகி தனித்தனியாக பிரியும் போது அந்த ஃபேட்டி ஆசிட்ஸும் அகைன் கிளிசராலும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அப்போது லிப்பிட்ஸ் வந்து செகண்ட் மேஜர் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜின்னு சொல்லலாம் ஃபார் அனிமல்ஸ்க்கு. இதோட டயட்ரி லிப்பிட்ஸ் வந்து நியூட்ரல் ஃபேட்ஸும், பாஸ்போலிப்பிட்ஸ், கொலஸ்டிராய்ட்ஸ், ஃப்ரீ கொலஸ்ட்ரால் அண்ட் ஃபேட்டி ஆசிட், கிளிசரால் இதெல்லாமே சொல்லுவோம். ஸோ அப்போ டைஜஷன் அப்போ லிப்பிட்ஸ் வந்து எதாவது ஸ்ப்ளிட் ஆகுது, ஃபேட்டி ஆசிட்ஸாகவும் கிளிசராலாகவும் ஸ்ப்ளிட் ஆகுது. இது எங்கே நடக்கும், இட்ஸ் பிளேசஸ் ஆஃப் லிப்பிட் டைஜஷன் என்னென்ன அப்படின்னா ஸ்டொமக்கும் அண்ட் இன்டெஸ்டைன். இங்கேயும் பக்கிள் கேவிட்டியில் நடக்காது. அப்போது கார்போஹைட்ரேட்டில் மட்டும்தான் பக்கிள் கேவிட்டியில் நடக்குது. அப்போ கிளான்ஸ் என்னென்னலாம் இன்வால்வ் ஆகுது லிப்பிட் டைஜஷனுக்கு, 3 கிளான்சஸ் இன்வால்வ் ஆகுது. ஒன் இஸ் அ கேஸ்ட்ரிக் கிளான்ஸ், லிவர் அண்ட் pancreas. இந்த 3 கிளான்ஸுமே இன்வால்வ் ஆகுது. என்னென்ன என்சைம்ஸ் வந்து லிப்பிட்ஸை பிரேக் டவுன் பண்ணுறதுக்கு இன்வால்வ் ஆகக்கூடிய என்சைம்ஸ் வந்து லிப்பேசஸ்ன்னு மெயின் சொல்லுவோம். அங்கே எப்படி ப்ரோட்டியேசஸ்ன்னு சொல்லுவோமோ அதே மாதிரி இங்கே லிப்பேசஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு 6 என்சைம்ஸ் வந்து நம்மளுக்கு இன்வால்வ் ஆகுது. கேஸ்ட்ரிக் லிப்பேஸ், pancreatic லிப்பேஸ், பாஸ்போலிப்பேஸ், பாஸ்போடைஸ்டரேஸ், பாஸ்பேட்டேஸ் அண்ட் கொலஸ்ட்ரால் எஸ்டரேஸ் இதெல்லாமே லிப்பிட் டைஜஷன் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் எமல்சிஃபிகேஷன் இப்படின்றது ஒரு ப்ராசஸ். இது என்னன்னா இன்சொல்யூபிள் லிப்பிட்ஸ் இருக்கு இல்லையா, அதை எப்படி என்னன்னா சொல்யூபிள் மில்கி லிக்விட் கண்டெய்னா ஒரு ட்ராப்ஸா இல்லை ஆயிலா இல்லை ஃபேட்டா அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணும். அந்த கன்வெர்ட்டிங் ப்ராசஸ்க்கு தான் எமல்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, டைஜஷன் ஆஃப் ஃபேட். இங்கே எங்கே நடக்கும், ஸ்டொமக்ல நடக்கும். ஸோ இது அங்கேருந்து எங்கே கொண்டு போகும் அப்படின்னா பைல் எங்கே செக்ரேட்டட் ஆகுது, லிவர். பைல் ஜூஸ் வந்து லிவரில் செக்ரேட்டட் ஆகும் இல்லையா. ஸோ ஒன்லி ஆஃப்டர் எமல்சிஃபிகேஷன் அதுக்கப்புறம் தான் இந்த ப்ரோட்டியேசஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுவும் லிப்பேசஸும் டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷனுக்கு லிப்பிஸ் மூலமாக பிகின் ஆகுது. புரியுதுங்களா? ஸோ இது எமல்சிஃபிகேஷன் ப்ராசஸ் இதோட முடியும். நெக்ஸ்ட் நியூட்ரல் ஃபேட்ஸ் இருக்கும் இல்லையா, அது எப்படி டைஜஷன் ஆகும் அப்படின்னா இது எங்கே ஆக்ட் ஆகுதுன்னா கேஸ்ட்ரிக் லிப்பேஸ் மூலமாக தான் ஆக்ட் ஆகும். ஆக்ட் ஆகி என்னவா ஸ்ப்ளிட் ஆகுது, ஃபேட்டி ஆசிட்ஸாகவும் கிளிசரலாகவும் ஸ்ப்ளிட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஹைட்ரோலைசிஸ் அதாவது வாட்டர் வந்து லைசிஸ்னா ஸ்பிளிட்டிங்னு அர்த்தம், ஹைட்ரோனா ஏர் வாட்டர். அப்போ வாட்டர் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது நியூட்ரல் ஃபிளாட்ஸில். அதனால அது என்ன லீட் கொண்டு போகுது, ஒரு ஃபார்மேஷன் 1 மாலிகுலேருந்து இந்த ஃபேட்டி ஆசிடும் அனதர் மாலிகுலாக டைக்ளிசரைடாக மாற்றிடும். அப்போ 1 மாலிகுல் ஆஃப் ஃபேட்டி ஆசிட் என்னவா மாறுது, அனதர் மாலிகுல் ஆஃப் டைக்ளிசரைடாக மாறிடும். இந்த டைக்ளிசரைட் வந்து அகெயின் ஸ்ப்ளிட் ஆகுது 1 மாலிகுல் ஆஃப் ஃபேட்டி ஆசிட் அனதர் மாலிகுல் ஆஃப் மோனோகிளிசரைடு. புரியுதுங்களா? கிளிசரைட் ஸ்ப்ளிட் ஆகும்போது என்னவா மாறுது, மோனோகிளிசரைடாக மாறிடும். இந்த மோனோகிளிசரைடு மறுபடியும் தென் ஹைட்ரோலைஸ்டு வாட்டர் மாலிகுல் ஸ்ப்ளிட் ஆகுது. ஸோ அப்போ அந்த 1 மாலிகுல் ஆஃப் ஃபேட்டி ஆசிட் அனதர் மாலிகுல் ஆஃப் கிளிசராலாக மாறும். ஸோ ஒவ்வொரு மாலிகுல்ஸ்லுமே நியூட்ரல் ஃபேட் என்ன ப்ரொடியூஸ் பண்ணும், 3 மாலிகுல்ஸ் ஆஃப் ஃபேட்டி ஆசிட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும் அண்ட் 1 மாலிகுல்ஸ் ஆஃப் கிளிசரால ப்ரொடியூஸ் பண்ணும். இது டைஜஷன் ஆஃப் நியூட்ரல் ஃபேட்ஸ். டைஜஷன் ஆஃப் லிசித்தின் அண்ட் செப்பாலின் சொல்லுவோம்.
இது வந்து பேன்க்ரியாட்டிக் என்சைம் சொல்லக்கூடிய பாஸ்போலிப்பேஸ் இருக்கு இல்லையா, அதில் ஆக்ட் ஆகும். ஸோ அப்படி ஆக்ட் ஆகும்போது இந்த லெசிட்டினும் செஃபாலினும் ரிமூவ் ஆகி 1 ஃபேட்டி ஆசிட்ஸை கொடுக்கும். ஸோ இது எதை லீட்ஸ் கொடுக்கும் அப்படின்னா ஃபார்மேஷன் ஆஃப் லைசோலிட்டிசின்ஸ் அண்ட் லைசோசெஃபாலின்ஸ் அப்படின்றத ஃபார்ம் பண்ணும். அப்போ இது மூலமா ஹைட்ரோலைஸ்டு ஆகுது இல்லையா, அதாவது ஸ்பிளிட்டிங் ஆஃப் வாட்டர் மாலிகூல்ஸ் ஆகும் போது ஃபர்தரா செகண்ட் ஃபேட்டி ஆசிட் ரிமூவ் ஆயிடும். ஸோ அப்போ இது எதை லீட் கொண்டு போகுதுன்னா ஃபார்மேஷன் ஆஃப் கிளிசராலும் பாஸ்பாரில் கொலைனும் சிமிலர் காம்பவுண்ட்ஸும் என்ன ஆகும்னா ஃபார்ம் பண்ணும். நத்திங் பட் இந்த பாஸ்போடைஸ்டரேஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதை கிளிசரால என்ன ஆகும்னா ஸ்பிளிட் பண்ண வைக்கும், அவ்வளோதான். கொலைனும் அண்ட் ஸ்பினோசினும் ஃப்ரீ ஆகி அந்த பாஸ்படேசஸ் வந்து என்ன ஆக்ஷன் ஆகும். ஸோ அப்போ கொலஸ்ட்ரால் வந்து ஃப்ரீ ஃப்ரம் கொலஸ்டிரேட்ஸ் எது மூலமா கொலஸ்டிரோல் எஸ்டிரேஸ்ன்ற என்சைம் மூலமா அது ஃப்ரீ ஆகுது. லிப்பிடோட டைஜஷன் கம்ப்ளீட்டட் எங்கே நடக்கும் அப்படின்னா இன்டெஸ்டைனில் தான். அப்போ இன்டெஸ்டினல் என்சைம் மூலமாக நடக்கும். அந்த என்சைமை நம்ம என்ன சொல்லுவோம், இன்டெஸ்டினல் லிப்பேஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ 6 என்சைம்ஸ் இன்வால்வ் ஆனது எல்லாமே பார்த்துருக்கோமா, லைசோலெசிட்டின்ஸ், லைசோசெஃபாலின்ஸ் அண்ட் பாஸ்போலிப்பேஸ், இது எல்லாமே இன்வால்வ் ஆகுது. எதில் லிப்பிடோட டைஜஷன் என் ப்ராடக்ட் நம்மளுக்கு கொடுக்கும் போது கிளிசராலும் ஃபேட்டி ஆசிட்ஸும் லிப்பிட்ஸ் வந்து கன்வெர்டடாக ஆகும். இதோட நம்ம டைஜஷன் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் பார்த்துட்டோம், ப்ரோட்டீன்ஸ் பார்த்துட்டோம், லிப்பிட்ஸ் பார்த்துட்டோம். அகெயின் இந்த டைஜஷன் எப்படி நடக்குது மேன்ல அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட்